ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்லேயே ரொம்ப டேஸ்டியாக சிக்கன் சவர்மா எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு சவர்மா பேஸ் மட்டும் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெடிமேடாக வாங்கியிருக்கேன். ஸோ இது பேர் வந்து குப்பஸ் ரொட்டின்னு சொல்லுவாங்க. மயனஸும் டொமேட்டோ சாஸும் நான் வந்து வீட்டிலே ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ டொமேட்டோ சாஸ் எப்படி செய்யுதுன்னு ஃப்யூச்சர் வீடியோவில் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி செஞ்ச மயனஸ் பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப் கூட ஆயில் இல்லாமல் முட்டை சேர்க்காமல் செஞ்சுருக்கேன். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, சின்ன பசங்களுக்கும் கொடுக்கலாம். கடைகளில் பார்த்திங்கன்னா முட்டைக்கோசும் ஆனியனும் பார்த்திங்கன்னா அப்படியே பச்சையாக தான் வச்சு நம்மளுக்கு ரோல் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் லைட்டாக வதக்கி செஞ்சோன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அந்த கிறிஸ்பினஸ் போகாத அளவுக்கு லைட்டாக வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். முட்டைக்கோசு ஆனியன் இது கூட லைட்டாக பெப்பர் அப்புறம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த டொமேட்டோ கச்சப்பையும் அந்த மயனஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஆல்ரெடி சவர்மா பேஸாக லைட்டாக வந்து ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கை ரோல் பண்ணோன்னா சூப்பரான சிக்கன் சவர்மா ரெடி.